நான் தான் உங்கள் மாஸ்டர் ஜெயக்குமார். இந்திய தேச தொண்டர் என்ற அமைப்பை உண்டாக்கியவர் செம்பகராமன் பிள்ளையை பற்றி சிறுவுரை. செம்பகராமன் 1891 ஆண்டு செப்டம்பர் 15 திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு பகுதியான புத்தன் சந்தை என்ற ஊரில் பிறந்தார். தந்தை சின்னசாமி பிள்ளை, தாயார் நாகம்மாள். சின்னசாமி பிள்ளை திருவாங்கூர் சுதேச அரசாங்க சேவையில் தலைமை கான்ஸ்டபிளாக இருந்தார். செம்பகராமன் இளம் வயதிலேயே சிலம்பம், வாழ்வீச்சு மற்றும் பல கலைகளிலும் சிறந்து விளங்கினார். இளம் வயது படிப்பினை திருவனந்தபுரத்திலும், பின் ஐரோப்பியா சென்று பின்னர் இத்தாலியிலும் பின்னர் சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகத்திலும் பயின்று பல பட்டங்களை பெற்றார். ஐரோப்பிய மொழிகளை பலவற்றை கற்றுத் தேர்ந்தார். பெர்லின் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் டாக்டர் பட்டம் பெற்றார். இந்தியாவில் விடுதலைக்கான தொடங்கிய காலத்திலேயே செம்பகராமனையும் விடுதலை பற்றி கொண்டது. அச்சிறு வயதிலே தன்னுடன் பயின்ற மாணவரை சேர்த்து கொண்டு ஸ்ரீ பாரத மாதா வாலிபர் சங்கம் ஏற்படுத்தி வந்தே மாதரம் என்ற உரிமை முழக்கமிட்டார். அதன் பின் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை எழுப்பினார். ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முதலில் முழங்கியவர் செம்பகராமன் பிள்ளை ஆவார். 1931 ஆண்டு வியட்நாமில் நடைபெற்ற மாநாட்டில் இவர் முழங்கிய முழக்கத்தை கேட்ட நேதாஜி இம்முழக்கத்தை மொழிமொழிந்து உலகெங்கும் பரப்பினார். ஹிட்லர் ஜெர்மனியின் சர்வாதிகாரியாக இருந்தபோது ஒரு சமயம் ஹிட்லர் செம்பகராமன் பிள்ளையை உரையாடி கொண்டிருந்த பொழுது, இந்தியர்கள் பிரிட்டிஷாருக்கு அடிமையாக இருக்க தகுந்தவர்கள், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தால் இந்நாட்டை ஆளும் தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்று தாழ்த்தி கூறினார் ஹிட்லர். இதை கேட்ட நாட்டின் பற்று மிகுந்த செம்பகராமன் கொதித்தெழுந்தார். ஹிட்லருக்கு எதிராக திறமையாக வாதாடி எழுத்துடன் மனுப்பி கேட்க செய்தவர் செம்பகராமன் பிள்ளை ஆவார். இந்திய விடுதலை போரில் தீவிரமாக பங்கேற்றார். பெர்லின் இந்தியாவின் சர்வதேச குழுவை நிறுவினார். அக்காலத்தில் ஆங்கிலேயர் செய்த பொய் பிரசாரத்தை இக்குழுவின் மூலம் உதவியுடன் முறியடித்தார். ப்ரோ இந்தியா என்ற இதழை தொடங்கினார். சீனா, தென் அமெரிக்கா, மியான்மர் முதலிய நாடுகளுக்கு பயணிக்க செய்து உலக மக்களிடையே விழிப்புணர்வினை ஊட்டி இந்தியாவிற்கு ஆதரவினை திரட்டினார். செம்பகராமன் பிள்ளை தன் உயிர் பிரியும் முன், நான் இறந்த பிறகு என் சாம்பலை கரைக்க வேண்டும், இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு என் சாம்பலை கரைமண்ணை கரைக்க வேண்டும், பின் மீதியை நாஞ்சிலாடு தற்போது கன்னியாகுமரி வயல்களில் வீசி தூவ வேண்டும் என்று தன் விருப்பத்தை வெளிப்படுத்தினார். இவ்வாறு இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்ட செம்பகராமன் பிள்ளை 1934 ஆண்டு மே மாதம் 26 அன்று செம்பகராமன் உயிர் பிரிந்தது. அவரது தியாகத்தையும் நமக்கு பெற்று